மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. வணக்கம், என் பேர் கணேசன். நாம் இப்போ பார்க்க போகிறது கோத்ரேஜில் EON Valorங்கிற ஒரு 4-in-1 ஃபுல்லி கன்வெர்ட்டபிள் பற்றி பார்க்க போகிறோம். இதை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா 2 ஸ்டார் ரேட்டிங்கில் வருது. வருஷத்துக்கு 247 யூனிட் தான் எடுக்கும். 294 லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியில் வருது. இதை பொறுத்தளவு இன்வெர்டர் கம்பல்சரி. இது பார்த்திங்கன்னா 190லேருந்து 290 வோல்ட் வரைக்கும் ஒர்க் ஆகும், ஸ்டெபிலைசர் இல்லாமல். உங்கள் ஏரியாவில் ரொம்ப ஓல்டேஜ் ஸ்பெக்ஷுவேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அடிஷனலாக ஸ்டெபிலைசர் வாங்கி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது போக இதோட அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா 4-in-1 கன்வெர்ட்டபிள். 4-in-1 கன்வெர்ட்டபிள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் மோடு இருக்கும், அது போக ஹெல்த்தி மோடு, எஃபிஷியன்சி மோடு அண்ட் ஹாலிடே மோடு இருக்குது. நார்மல் மோடுங்கிறது ஃப்ரீசராக இருக்குது, ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹெல்த்தி மோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரை நீங்கள் ஃப்ரிட்ஜாக மாற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய மெட்டீரியலை கொண்டு வந்து பொருளை வந்து நீங்கள் ஃப்ரீசர்லேயே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஃபிஷியன்சி மோடு என்னென்னா பொருள் கம்மியாக தான் இருக்குது, நம்ம ஃப்ரிட்ஜு தேவைலாம் போடுனா ஃப்ரிட்ஜு செக்ஷனை ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரீசரை நீங்கள் ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிட்டு அதிலே நீங்கள் பொருள் வச்சுக்கலாம். இன்னொன்று ஹாலிடே மோடு பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஐட்டம் மட்டும் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஃப்ரீசராக வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் அதை அப்படி வச்சுக்கலாம். இந்த 4 மோடை எப்படி நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும்னா அதுக்கான கண்ட்ரோல் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் லாங் ப்ரெஸ் 3 செகண்ட் ஹோல்டு பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மோடுக்கும் அதுவே மாறிக்கிறோம். இது போக உங்களோட மேனுவலாக நீங்கள் டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணணும், வீட்டுக்கு கெஸ்ட் வந்துடும், குயிக் ஐஸ் மேக்கிங் ரெடிம்னா குயிக் ஃப்ரீஸ் டெக்னாலஜியோடய வந்துடும். ஃப்ரீசரோட டெம்பரேச்சர் நீங்களே வேரியேஷன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மூவபிள் ஐஸ் மேக்கர், ட்விஸ்டர் மூவபிள் ஐஸ் மேக்கரோட கொடுத்துருப்பாங்க, வித் டஃப் அண்ட் கிளாஸ் செல்ஃபோட வந்துடும். இது ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஃப்ரிட்ஜோட அளவு வந்து பார்த்து கொஞ்சம் பெருசாக கொடுத்துருப்பாங்க. சில்லர் ட்ரே இருக்குது. இதில் மெயினான அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா கூல் ஷவர் டெக்னாலஜினா நீங்கள் மெட்டீரியல் ஒரு பொருள் வைக்கிறீங்க, அதுக்கு தேவையான கூலிங் அதிக நாட்கள் வேணும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதோட மெயினான அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா 30 days ஃபார்ம் ஃப்ரெஷ் டெக்னாலஜி வித் கூல் பேலன்ஸ் டெக்னாலஜி சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன தான் காய்கறி படிச்சுட்டு வந்தாலும் சில இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு உழைக்காது. இதில் கூல் பேலன்ஸ் டெக்னாலஜி இருக்கிறனால என்ன மெட்டீரியல் வைக்கிறீங்க அதுக்கு தேவையான கூலிங் லெவல் அக்யூரேட்டாக கரெக்டாக கொடுக்கறனால 30 நாள் வரைக்கும் காய்கறி எப்படி இருந்துச்சோ அதே தன்மையில் வச்சுக்கலாம். அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பஃப்போட திக்னஸும் ஜாஸ்தியாக கொடுத்துருப்பாங்க. 2.75 இன்ச்சு வரைக்கும் ஃப்ரிட்ஜு கம்பார்ட்மெண்ட்லையும் 3.34 இன்ச்சு வந்து உங்களுக்கு ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்லேயும் கொடுப்பாங்க. டஃப் அண்ட் கிளாஸோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 150 kg வரைக்கும் தாங்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல் ஜம்போ வெஜிடபிள் ட்ரேயோட வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹனிகாம் கிறிஸ்பர் கொடுத்துருங்கனால உள்ளே தண்ணியை வந்து விழுக விடாது. அதனால் உங்களுக்கு வந்து காய்கறி 30 நாளைக்கு எப்படி வச்சுங்க அதே தன்மையில் இருக்கும். அது போக இதில் வந்து டியோட்ரஸ்ட் கொடுத்துருப்பாங்க. டியோட்ரஸ்ட்டில் என்ன ஒரு பெனிஃபிட்னா நீங்கள் நம்ம பால், குழம்பு, மோர், தயிர், நெயில் பாலிஷு, மெடிசன்ஸ் எல்லாம் ஒன்றா வைக்கிறப்ப அது ஒன்றுக்கு ஒன்று என்னென்னா வாடை அடுத்த பொருள் அஃபெக்ட் ஆகும். அது ஆகக்கூடாங்கிறக்காண்டி இன்பில்ட் டியோடஸ்ட்டை கொடுத்துருக்கனால அதுவே ஆட்டோமேட்டிக்காக பேட்ஸ்மெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு எப்போயுமே ஃப்ரெஷ் ஏரை உள்ளே கொடுத்துட்டு இது கட் ஆஃப் ஆகிடும். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா லெதர் ஃபினிஷிங் கோட்டிங்கோடு வந்துடும். லெதர் ஃபினிஷிங் கோட்டிங் இருக்கிறனால வாட்டர் ட்ராப்ஸோ மாய்ஸ்சரைசரும் உங்களுக்கு இருக்காது. அதுப்போ ஆன்டிபாக்டீரியல் கேஸ்கெட் கொடுத்துருப்பாங்க. கேஸ்கெட்டில் வந்து மேலே எந்த வித டஸ்ட்டும் இறங்க விடாது. அதனால் நம்ம அடிக்கடி கழட்டி க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. அது போக இதில் மெயினான அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா நானோ டிஸ்இன்ஃபெக்ஷன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா நம்ம என்ன தான் வெளியே காய்கறி மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தாலும் நம்ம சுத்தமாக அக்யூரேட்டாக கழுவி வைக்கிறே கிடையாது. சப்போஸ் அதில் வந்து ஜெம்ஸ்லாம் ஃபார்ம் ஆகிறப்ப அந்த ஜெம்ஸ் அடுத்த பொருள் அஃபெக்ட் ஆகக்கூடாங்கிறக்காண்டி உள்ள நானோ கோட்டிங் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அதில் பட்டு வர்றப்போ ஃப்ரெஷ் ஏராகவே எப்பயும் போல் உள்ள கூலிங் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ட் வெதர் சென்சிங்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த ரூமில் வைக்கிறீங்களோ அந்த ரூமோட டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து உள்ளே வைக்கிற பொருளுக்கு ஏற்ற மாதிரி கூலிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டு வேரியேஷன் ஆகிக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டீல் கலரில் வந்துடும். பாசில் ஸ்டீல் கலர்னு சொல்லுவாங்க. ஸ்டீல் கலரில் இருக்கும். சைடில் லெதர் ஃபினிஷிங் கோட்டிங்கோட கொடுத்துருப்பாங்க. அது போக இது வந்து பார்த்திங்கன்னா 1 year காம்ப்ரமைன்ஸ் வாரண்டி, 10 year கம்ப்ரஸர் வாரண்டி வந்துடும். ரேட்டு வந்து 38,850 ரூபா வருது. நேரில் வாங்க உங்களுக்கு ரேட் என்ன ஆஃபர் பண்ணணும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு கான்டாக்ட்னாலும் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு கூட கேட்டுவாங்க. ரொம்ப தேங்க்யூ. அனைத்தும் மிக குறைந்த விலையில் சிறப்பான பரிசுகளுடன் வாருங்கள், வாங்குங்கள். உங்கள் சத்யா. சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.